சென்னையில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக அம்மா உணவகத்தில் இலவச உணவு பொதுமக்களுக்கு வழங்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். அவர் சென்னையில் செயல்பட்டு வரும் அம்மா உணவகத்தை நேரடியாக சென்று ஆய்வு செய்தார். அங்கு உணவின் சுவை குறித்து சோதனை செய்து போதுமான பொருட்கள் இருப்பு வைக்க அறிவுறுத்தினார். அங்கு உணவு உட்கொண்டிருந்த நபர்களிடம் உணவின் தரம் குறித்து கேட்டறிந்தார். இந்த புயல் மழை காரணமாக சென்னையில் உள்ள அம்மா உணவகங்களில் இலவச உணவு வழங்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது.